Hello guys, welcome to Tamil Info Vehicles. நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் சேல்ஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய டிராக்டரோட நேம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோனாலிகா DI-47RX அப்படின்னு சொல்லக்கூடிய வண்டியை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாங்க. இந்த வண்டியோடைய மாடல் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 2016 மாடல். வண்டியோடைய ஸ்டேரிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வித் ஆயில் பிரேக்கோடு அவைலபிளாக இருக்குங்க. ஓனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். நம்ம வாங்கினோம் அப்படின்னா ரெண்டாவது ஓனர். இந்த வண்டிக்கு புக்கு எல்லாமே கரண்ட்டில் இருக்கதா சொல்லியிருக்காங்க. எதுவும் பெண்டிங்கில் இல்லை அப்படின்ட்டு இருக்காங்க. இந்த வண்டிக்கு என்ன ரேட் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3,15,000 சொல்கிறாங்க. உங்களுக்கு இந்த வண்டி பிடிச்சிருந்தது அப்படின்னா நேரில் போய் பார்த்துட்டு ரேட்டை ஃபைனல் பண்ணி எடுத்து வந்துக்கலாம். இந்த வண்டி இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் இந்த வண்டி அவைலபிளாக இருக்குங்க. இந்த வண்டியோடைய ஓனர் ஃபோன் நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. 63 83 18 59 24 நம்பர் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வண்டி தேவை அப்படின்னா நேரில் போய் பார்த்து ரேட்டை ஃபைனல் பண்ணி எடுத்து வந்துக்கலாம். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ஏதாவது நீங்கள் செகண்ட் ஹேண்டாக 4 வீலர் சேல்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம சேனலை அப்ரோச் பண்ணலாம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதில் ஆல் அப்படிங்கிற சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற அப்டேட்ஸ் இமீடியட்டாக உங்களோட மொபைலுக்கு ரீச் ஆகும். ஓகே கைஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.